இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து தக்காளி ரைஸ். ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி அதில் ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். அது இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா எல்லாம் அரைச்சிட்டு பண்ணி பார்க்கலாமா? இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? தக்காளி 5 தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் அதில் வெட்டி வச்சுட்டு அரைக்கிறதுக்கு. 1.5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா, தேவைக்கேற்ற உப்பு, மஞ்சத்தூள், கசகசா, பச்சை மிளகா, தேங்காய் துருவல், 2 பீஸ் பட்டை, பே லீவ்ஸ் 2 ஏலக்காய், ஆயில். இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாமா? மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் பட்டை, 2 ஏலக்காய். நான் வந்து 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான பச்சை மிளகா 6 எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, அரை மூடி தேங்காய், ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ், ஒரு பெரிய தக்காளி. இது எல்லாமே நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா, இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வெட்டிக்கலாம். ஆல்ரெடி நான் டொமேட்டோ சொன்னேன் உங்களுக்கு, அது வெட்டியாச்சு. நம்ம வெங்காயம் எங்கள் விருப்பந்தான், நீட்டு வாக்கில் கூட நலிசாக வெட்டலாம், இல்லை சாப் மாதிரி பண்ணி கூட போடலாம். இந்த பாத்தோட சீசனாக இருந்ததுன்னா ஆக்சுவலி வந்து மொச்சை பச்சை மொச்சை கிடைக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். பட்டாணின்னா பட்டாணி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் வெட்டும் போது சென்டரில் இருக்கிற இந்த தண்டு எடுத்துடணும். நம்ம வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி வச்சுட்டு இருக்கேன். இது ரெண்டத்தையும் இப்போ வதக்கிக்கலாம். குக்கர் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் டு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். பே லீவ்ஸ், பிரிஞ்சி இலை என்னுவாங்க, 2 பீஸ் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஆயில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இந்த லீவ்ஸை போட்டு ஜஸ்ட் ஃப்ரை பண்ணுங்க. அதோட ஸ்மெல்லு வர லைட்டாக. இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஆயிலுக்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எப்போவும் நான் சொன்ன போல் வெங்காயம் வதக்கும் போது கூட கொஞ்சம் சால்ட் போட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும்.
ஆல்ரெடி நான் 1.5 கப் பாசுமதி ரைஸ் எடுத்துகிட்டு அதை எடுத்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறட்டும். இதுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையானா போட்டுக்கலாம், வேண்டான்னா லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் கலராக மாறி இருக்கு. இப்போ இதுக்குள்ளே டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆயில் ஹெல்த் கான்ஷியஸ்க்கோசரம் 2 டீஸ்பூன் சொல்லியிருக்கேன். அது குவான்டிட்டி ஜாஸ்தி வேணுன்றவங்க ரைஸ் இப்போ ஜாஸ்தி குவான்டிட்டின்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இப்போ கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதற்கு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், தேங்காய், பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், கசகசா எல்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் தண்ணி விடலைன்னா ஆல்ரெடி வெங்காயம் தக்காளியில் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ மிக்ஸி வந்து நம்ம மசாலா எல்லாம் ஒட்டிண்டு இருக்கு இல்லையா, இது வேஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பிக்கலாம். இந்த டம்ளரில் நான் 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அது பாசுமதி ரைஸ். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.25 தண்ணி போதும். அதில் இப்போ கொஞ்சம் தண்ணி 1/4 டம்ளர் அளவுக்கு நான் இப்போ இந்த மிக்ஸி ஒட்டிண்டு இருக்கும் மசாலா என்ன இல்லையா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி ஊற வச்ச ரைஸ் இதில் ஆட் பண்ண போகிறேன். இதுக்கு 2 டம்ளர் அளந்து தண்ணி போட்டாச்சு. உப்பு பார்த்தீங்கன்னா
2 டீஸ்பூன் போட்டிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. லிட்டை வந்து மூடிடலாம். 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் கொஞ்சோண்டு மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கலந்துடுங்க, இல்லைன்னா ஒரே சைடில் இருக்குது. இப்போ 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம டொமேட்டோ ரைஸ் வந்து ரெடி ஆயிருக்கு. தேங்க்யூ ஆஸ். இன்றைக்கி பண்ண தக்காளி ரைஸ் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டிஷ் தேவையானதுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா?